கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய 122 அடி உயரம் கொண்ட ஆதியோகி சிலையை நம்ம பார்த்துருப்போம். மார்பளவு உருவம் கொண்டு அமைக்கப்பட்ட சிலைகள்லையே உலகத்திலேயே அதிக உயரம் கொண்ட சிலையாக அது கருதப்படுது. ஈவினிங் லைட்டிங் கம்மியான உடனே லைட் ஷோ நடக்க போகிறதா மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. எல்லா மக்களோட சேர்ந்து நாங்களும் உட்காந்து லைட் ஷோவை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்ற கோவையில் இருக்கக்கூடிய சிலை மாதிரி உருவம் கொண்ட இன்னொரு சிலை தான் இது. பெங்களூருக்கு அருகாமையில் எழுப்பப்பட்டுள்ள மிக பிரம்மாண்டமான சிலை. கர்நாடக மாநிலம் சிக்காபல்லாப்பூர் மாவட்டத்தில் இந்த சிலை அமைக்கப்பட்டிருக்குது. ஆசியாவிலேயே புகழ்பெற்ற லைட் ஷோவாக கருதப்படுற 3D முப்பரிமாண லைட் ஷோ கோவையில் குறிப்பிட்ட நாட்களில் நடக்கிறது மாதிரியே இந்த சிக்காபல்லாப்பூரில் இருக்கக்கூடிய ஆதியோகி சிலையிலையும் லைட் ஷோ நடைபெறுது. இந்த 3D முப்பரிமாண லைட் ஷோ எப்படி இருந்துச்சு, சிக்காபல்லாப்பூருக்கு எங்களுடைய தனித்துவமான பேருந்து பயண அனுபவங்கள், இந்த மாதிரியான முழுமையான பயண விவரங்களிடையே இந்த பதிவை தொடங்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இந்த வீடியோ பண்ணுறோம். கோயம்புத்தூரில் இருக்கிற ஈஷா தியானலிங்கம் மாதிரியே மிகப்பெரிய ஒரு சிவன் சிலை இருக்கிறதா சொன்னாங்க. பெங்களூரில் சிலை இருக்கிற இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். அது சிக்கபல்லாபூர் அப்படின்ற பக்கத்தில் இருக்கலாம். நம்ம இப்போ மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு இருக்கோம். ஃபேமிலி ட்ராவலாக தான் போயிட்டுருக்கோம். சரி வாங்க, அந்த சிலை எப்படி போகிறது, வழிகள் எப்படி, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் கவர் பண்ணிக்கலாம். வாங்க போகலாம். மத்தியானம் ஒரு 12:30 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே இருக்கும். நம்ம இப்போது மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்டு போய்கிட்டு இருக்கிறோம். கர்நாடகாவில் நிறுவப்பட்டுள்ள இந்த சிலையை பார்க்கணும்னா எங்கேருந்தும் இந்த மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய வெளியூர் செல்லக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு ஈஷா யோகா நிலையத்தை அடைய முடியும். பொதுவாக ஈஷா யோகா மையத்துக்கு கிளம்பணும்னு நினச்சோம்னா காலையிலே கிளம்பி நந்திமலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஈஷா யோகா மையம் போகணும் அப்படின்னா ஒரு நாள் முழுமையாக செலவிடலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் லேட்டாக கிளம்புறதுனால ஈஷா யோகா மையத்துக்கு மட்டும்தான் போக முடியும். ஸோ ஒரு 12:30 மணிக்கு மேலே தான் நம்ம இப்போ கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம். கோயம்புத்தூரில் இருக்கிற ஈஷா யோகா மையம் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கும். கொஞ்சம் பக்கம் தான். இந்த சிலையை கம்பேர் பண்ணும்போது மெயின் பஸ் ஸ்டாண்டில் இருந்து அதை விட 2 மடங்கு அதிகமான தொலைவில் அமைக்கப்பட்டிருக்கிறதுனால கொஞ்சம் லாங் ட்ராவல் மாதிரி தான் இருந்துச்சு. அது கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரே பஸ் ஏறினோம்னா அந்த ஈஷா யோகா மையம் மெயின் இடத்துக்கு டைரெக்டாக போய் சேர்ந்துடலாம். ஆனால் இங்கே சிக்காபல்லாபூர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போய் தான் அங்கேருந்து ஈஷா யோகா மையத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ கொஞ்சம் விரைவாக தான் கிளம்பிக்கிட்டு இருந்தோம். நம்ம கெம்பகவுடா பஸ் ஸ்டேஷன் மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்டை அடைஞ்சாச்சு. இந்த பஸ் ஸ்டாண்டில் உள்ளே போகும்போதே பார்க்கலாம், வலது பக்கத்தில் டவுன் பஸ் நிற்கிற இடமும், இடது பக்கத்தில் பார்த்திங்கன்னா வெளி மாவட்டத்துக்கு போகக்கூடிய பஸ்கள் நிற்கக்கூடிய இடமும் இருக்கும். இங்கேருந்து 60 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் மட்டும்தான் நம்ம அந்த ஈஷா யோகா மையம் சிக்காபல்லாபூரை அடைய முடியும். சிக்காபல்லாபூர்ன்றது பெங்களூர் மாதிரி இன்னொரு ஊர். ஸோ அதுக்கு போகணுன்னா நம்ம இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பஸ் ஸ்டாண்டில் உள்ளே போய் தான் பஸ் ஏறி நம்ம போகணும். ஸோ நம்ம இப்போ அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போய் பஸ் ஏறி தான் ஈஷா யோகா மையம் போக போகிறோம். மதியானம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போதே டைம் 1:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த லைனில் தான் நம்ம தர்மஸ்தலா போகணுன்னாலும் மந்த்ராலயம் போகணுன்னாலும் போன்ற வெளியூர்களுக்கு போகிற பஸ்ஸும் லைனாக நிற்கிது பார்த்தீங்களா. ஸோ நம்ம லாஸ்ட்டில் நம்ம சிக்காபல்லாபூர் போகக்கூடிய பஸ்ஸை தேடி போய்கிட்டு இருந்தோம். பகலில் வந்தோம்னா ரொம்பவே கூட்டமாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம மதிய நேரத்தில் இந்த இடத்துக்கு வந்ததுனால கொஞ்சம் கூட்டமும் கம்மியாக இருந்துச்சு. அதே மாதிரி வெயிலும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு நம்ம வந்த டைமில். நம்ம ஏற வேண்டிய பஸ்ஸை கண்டுபிடிச்சாச்சு எந்த இடத்துல நிற்கிதுன்னு. இதுதான் சிக்கபல்லாப்பூர் போகக்கூடிய பஸ்ஸு.
இப்போ வந்து டைம் கரெக்டாக வந்து 1:30 மணிக்கு மேலே 1:45க்குள்ளே இருக்கும். நம்ம இப்போ பஸ்ஸுக்குள்ளே ஏற போகிறோம். சரி வாங்க பஸ்ஸுக்குள்ளே ஏறி பயணம் பண்ணலாம். நாங்கள் பஸ் ஏறும்போது பஸ்ஸு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அங்கே பொதுவாகவே கேட்டோம் ஈஷா யோகா மையத்துக்கு வந்து கூட்டம் இல்லாமல் தான் இருக்குமா அப்படின்னு. அவங்க பர்டிகுலராக சொன்னாங்க சிவனுக்கு உரிய நாட்கள், அதாவது இந்த பிரதோஷம், சிவராத்திரி இந்த மாதிரியான நாட்களில் வந்து அதிகமான கூட்டம் வரும். இப்போ வந்து நார்மலாக சண்டே, அதுவும் மதியமாக இருக்கிற டைமு. ஸோ அதனால் வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இந்த பஸ்ஸில் ஏறுறவங்களில் வந்து ஒரு பாதி பேர் வந்து அங்கே ஈஷா யோகா மையம் போகிறதுக்கு தான் வந்து ஏறினாங்க. நாங்கள் அங்கே கேட்டு விசாரித்து வச்சுக்கிட்டோம் இதெல்லாம். மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்டில் வந்து கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸை ஏறிட்டோம். லேடிஸ் ஜென்ட்ஸ் யாரானாலும் 71 ரூபா ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு. கர்நாடகா ஸ்டேட் ஆளாக இருந்தால் ஆதார் கார்டு காமிச்சா ஃப்ரீ. பட் நமக்கு வந்து அது கிடையாது. 4 டிக்கெட்டு 284 ரூபா டிக்கெட் எடுத்தாச்சு. ஸோ நம்ம இது வந்து சிக்பலாப்பூர் வரைக்கும் ட்ராவல் பண்ணுவோம். சிக்பலாப்பூர்லேருந்து இன்னொரு ஸ்டேஷன் இருக்குதாமா ஈஷா ஃபவுண்டேஷன் போகிறதுக்கு. ஸோ அங்கேருந்து இன்னொரு பஸ் பிடிக்கணும். ஸோ 2 பஸ் மாதிரி தான் நம்ம அங்கே போக போகிறோம். கரெக்டாக வந்து 1:30 மணி 1:45 இருக்கும் நம்ம இப்போ கிளம்புற டைமிங்கு. நம்ம இப்போ எத்தனை மணிக்கு அங்கே போய் சேர்றோன்றது தெரில. நாங்கள் பார்க்கலாம் எப்போ போய் சேர்றோன்னு. இந்த பஸ்ஸை பார்த்தாலே ஒரு வித்தியாசம் தெரியும். லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் டிரைவரை நோக்கி உட்கார்ற மாதிரி அமைப்பு இருக்கும். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய வெளியூர் செல்லக்கூடிய பஸ்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பஸ் எந்த பக்கம் போகுதோ அந்த பக்கம் திரும்பி உட்காந்து பார்த்து போகிற மாதிரி இருக்கும். இந்த பஸ்ஸில் வந்து கொஞ்சம் டிரைவரை பார்த்து முன்னாடி இருக்கவங்க உட்கார மாதிரி இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இதை பார்க்கும்போது. சிட்டியை விட்டு ஒரு 40-45 கிலோமீட்டர் வந்தோடனே நந்திமலை தெரிய ஆரம்பிக்கும். நந்திமலை அப்படின்றது வந்து ஒரு தூரத்துலேருந்து நம்ம பார்க்கும்போது ஒரு நந்தி அமர்ந்திருக்க மாதிரியான ஒரு தோற்றம் அமைப்பு இருக்கும். அது வந்து ஒரு கருத்து. அதே மாதிரி நம்ம போகக்கூடிய ஈஷா யோகா மையமும் வந்து இந்த நந்திமலை சூழலுக்கு மையப்பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. அது நம்ம அங்கே போய் எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன் உங்களுக்கு. நந்தி ஹில்ஸ் அப்படின்றது வந்து பெங்களூரோட ஒரு முக்கியமான டூரிஸ்ட் ஏரியா. அதே மாதிரி இந்த மலைக்கு மேலே தான் வந்து நந்தி ஹில்ஸ் வியூ பாயிண்ட் அமைஞ்சிருக்குது. கீழேருந்து நம்ம பஸ்ஸில் போகும்போதே அதை பார்த்துக்கிட்டே போகலாம். 60 கிலோமீட்டர் தான் நம்ம பண்ணுற ட்ராவலு. இருந்தாலும் வந்து 2.5 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஏன்னா சிட்டி டிராஃபிக் கொஞ்சம் இருந்துச்சு. அதை கடந்து இங்கே வரும்போது கொஞ்சம் டிராஃபிக் இல்லாமல் இருந்துச்சு. ஒரு வழியாக சிக்கபல்லாபூர் வந்து அடைஞ்சாச்சு. 3 மணிக்கு பஸ் ஸ்டாண்டில் இருந்தோம். 1:45க்கு வந்து பஸ்ஸு கிளம்புச்சு. ஸோ இப்போ 3:30 டைமு. 3:30 மணிக்கு வந்து ஒரு சின்ன ரோட்டு கடையில் வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு வந்தோம். சாப்பாடு வாங்கி இப்போ சிக்பலாப்பூரில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். அடுத்த பஸ் ஏறி இப்போ வந்து ஈஷா ஃபவுண்டேஷன் போக போகிறோம். பெரிய கடைகள் எல்லாம் வந்து 3:30 மணிக்கு மேலே சாப்பாடு தீந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. நமக்கு வந்து இந்த கடையில் வந்து சாப்பாடு கிடச்சது. பருப்பு சாம்பார் சாதம் ரைஸ், ஒயிட் ரைஸ் கிடைக்குது. நல்லா இருக்குது. அதை தான் இங்கே உட்காந்து சாப்பிடுவோம். இது வந்து சிக்பல்லாப்பூரோட பஸ் ஸ்டாப் ஃப்ரண்ட் ஏரியா. இந்த பஸ் ஸ்டாப்புக்குள்ளே தான் வந்து பஸ்ஸு வரும்னு சொன்னாங்க. டைரெக்டாக வந்து ஈஷா யோகா மையத்துக்கும் பஸ்ஸு இருக்கிறதா சொன்னாங்க. சரி வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குதுன்றத செக்அப் பண்ணலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நந்தி ஹில்ஸ் அப்படின்றது முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்னு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். நம்ம இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு நந்தி படத்தோடு அந்த நந்தி ஃபோட்டோ ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அது ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முன்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வரும்போதே வந்து அந்த நந்தி மலை எப்படி இருக்கும், ஒரு நந்தி உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றத சொல்லி விவரிச்சிருந்தேன். அதே விவரிக்கும் படமாக தான் வந்து இந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து இவ்வளோ பெரிய படம் இருக்குது. அதே மாதிரி அந்த வியூ பாயிண்ட்டும் வந்து இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதனால் இது ஒரு முக்கியமான படம் அப்படின்றதுனால அதை நான் முன்னாடியும் சொன்னேன், இப்போவும் இருக்குது இந்த இடத்துல. சரி வாங்க நம்ம பஸ்ஸு எந்த இடத்துல நிற்கிதோ அந்த இடத்துக்கு நடந்து போகலாம். உள்ளே வந்து நம்ம பஸ்ஸு எங்கே நிற்கும் அப்படின்றத இடம் தேடிக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி அங்கே இருக்கிறவங்களே சொன்னாங்க ஈஷா யோகா மையத்துக்கு வந்து செப்பரேட்டாக ஒரு இடத்துல பஸ் ஸ்டாப்பே இருக்குது. ஸோ இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு இடதுபுறமாக போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம் இப்போது. அவங்க முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, போர்டை பார்த்தாலே தெரிஞ்சிருன்னு சொல்லிட்டு. ஸோ கன்னடத்தில் வந்து அதிகமான இடங்களில் எழுதியிருக்கிறதுனால நம்மளால் அதுக்கு ஃபைன் டியூன் பண்ண முடியல. இந்த இடத்துல சத்குரு சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் 19ஆம் நம்பர் பிளாட்ஃபார்ம் பக்கத்தில் எழுதியிருந்தாங்க. ஸோ நம்ம கன்ஃபார்ம் பண்ணியாச்சு இந்த இடம் தான் அப்படின்னு. சிக்பலாப்பூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஷா சத்குரு சந்நிதி அப்படின்ற ஒரு பஸ் ஸ்டாப்பு இந்த இடத்துல. கரெக்டாக இந்த இடத்துல வந்து பஸ் வரும்னு சொல்லிக்கிறாங்க. இது வந்து சிக்பலாப்பூர் பஸ் ஸ்டாப் ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கார்னரில் வந்து இந்த பஸ் ஸ்டாப் இருக்குது. ஸோ இப்போ இங்கே வர்ற பஸ்ஸில் தான் நம்ம இப்போ ஏறி
நம்ம அந்த ஈஷா ஃபவுண்டேஷனுக்கு போக போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தோம். நிறைய பேர் நம்மளை மாதிரியே வந்து வெளியூர்களில் இருந்தெல்லாம் வந்து ஈஷா ஃபவுண்டேஷனுக்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பஸ் எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லி சொன்னதுனால வெளியில் வந்து பஸ் வரதா சொன்னாங்க. போய் பாருங்கள் அங்கே இருக்குன்னு சொல்லிட்டு, சரி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் பார்க்க போனோம். இங்கேருந்து ஈஷா ஃபவுண்டேஷனுக்கு வந்து 8 கிலோமீட்டர்லேருந்து 9 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். அந்த இடத்துக்கு வந்து 40 ரூபா டிக்கெட் போட்டாங்க ப்ரைவேட் பஸ்ஸில். அதே வந்து நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸாக இருந்தால் 30 ரூபாயில் போயிருக்கலாம். நம்ம போன டயத்துக்கு கவர்மெண்ட் பஸ் கிடைக்கல, அதனால் 40 ரூபா டிக்கெட்டில் இந்த பஸ்ஸில் ஏறி ஈஷா ஃபவுண்டேஷனுக்கு இப்போ கிளம்பிட்டோம். பிளான் பண்ணிட்டு அங்கே நின்றுருந்தோம் பஸ் ஸ்டாப்பில். அங்கே வந்து பஸ்ஸு கிடைக்கல. ஸோ நம்ம அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அங்கே வந்து கூப்பிட்டு இருந்தாங்க ஈஷா ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அந்த பஸ்ஸில் வந்து டேரெக்டாக வந்து உட்காந்துருக்கோம். ஸோ இந்த பஸ்ஸில் தான் நான் இப்போ வந்து ஈஷாவுக்கு போக போகிறோம். சரி வாங்க போகலாம். இந்த சிக்காபல்லாப்பூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து முன்னாடி பார்த்தது வந்து கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்டு. இப்போ நம்ம பஸ் ஏறி இருக்கிறது வந்து ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டு. இங்கே தான் வந்து ஆட்டோவும் வந்து இருக்கிறதா சொன்னாங்க. அங்கே போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஆளுக்கு ஆட்டோவில் வந்து 50 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து சீசனை பொறுத்து போகிறதுக்கும் வர்றதுக்கும் வந்து டிக்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, ரேட்டு மாறும் அப்படின்றதையும் சொன்னாங்க. அதே மாதிரி நந்திமலை பகுதியில் வந்து இந்த ஈஷாலிங்கம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருந்தேன். இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மோனோலித்திக் ராக் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெக்கிங் ஏரியாலாம் நிறையா இருக்குது. அதில் ஒரு ட்ரெக்கிங் ஏரியா தான் வந்து இந்த மலை. இந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா முழுவதுமாகவே வந்து கற்கள்லாம் வந்து பளிங்கு கற்கள் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ ட்ரெக்கிங் வர்றவங்கலாம் வந்து இந்த பகுதிக்கு வருவாங்க. இந்த மாதிரியான பகுதிகளை கடந்து தான் வந்து நம்ம ஈஷா யோகா மையத்துக்கு போகணும். அந்த மலையை கடந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஈஷா யோகா மையம் என்ட்ரி ஏரியா நுழைவாயில் பகுதி வந்து நம்ம பார்க்கலாம். நம்மளை மாதிரி ஒரு ஃபேமிலி வந்து பஸ்ஸில் வந்துச்சுன்னா 30 ஃபேமிலி வந்து காரில் வருது போல். ஏன்னா அந்தளவு வந்து கார்கள் தான் வந்து அதிகமாக போயிட்டு இருந்துச்சு இந்த பகுதியில். நம்ம வரக்கூடிய இந்த பஸ் மட்டும் தான், ப்ரைவேட் பஸ் மட்டும்தான் வந்து ஈஷா யோகா மையத்துக்கு போகக்கூடிய பஸ்ஸாக இருந்துச்சு. இதை தவிர்த்துட்டு வந்து ஆட்டோக்களும் நிறையா இருந்துச்சு. இந்த என்ட்ரி ஏரியாவிலேயே பாருங்களேன், இந்த என்ட்ரி கோபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிங்க தோற்றம் வந்து அழகாக வடிவமைச்சிருப்பாங்க. ஸோ லிங்க என்ட்ரி பகுதிக்கு உள்ளே நுழையிறோம் அப்படின்ற ஒரு சிம்பாலிக்காகவும் இந்த நுழைவாயில் இருந்துச்சு. அந்த நுழைவாயிலுக்கு உள்ளே போகிறது தான் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு என்ட்ரியாக இருந்துச்சு. என்ன ஒரு முக்கியமான பகுதினா, நம்ம போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ரோடு பகுதி வந்து தார் ரோடு எதுவுமே கிடையாது. முழுவதுமாகவே வந்து மண் ரோடு தான் நம்ம ட்ராவல் பண்ணி போன பகுதி. ஸோ வந்து நம்ம பைக்கில் வந்தாலோ கொஞ்சம் அதிகமான குலுங்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து மலைப்பாதை வழியில் போகிறதுனால கொஞ்சம் காரில் வந்தாலும் வந்து பார்த்து தான் போகணும் இந்த வழியாக. ஈஷா ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு பெரிய ஃபவுண்டேஷன் தான் இந்த பகுதியில் இருக்குது. அதை தவிர்த்துட்டு இந்த ஊர் சிக்காபல்லாப்பூர் சரௌண்டிங் தான் இந்த பகுதியில். ஸோ வந்து இன்னமேல் வந்து ஃப்யூச்சரில் வந்து இந்த பகுதிகளில் வந்து ரோடுகள் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா பைக்கில் போகிறவங்க, காரில் போகிறவங்கலாம் வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வந்து இந்த மலைப்பாதையை கடக்கிற மாதிரி இந்த இட அமைப்பு இருக்குது. இந்த வளைவு மலைப்பாதைகளை கடந்து கொஞ்ச தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வலது பக்கத்தில் பார்க்கலாம் அந்த ஆதியோகி சிலையோட முழு உருவ தோற்றம் வந்து முதன்முறையாக நம்ம போகும்போது வலது பக்கத்தில் இந்த கண்ணாடி வழியாக பார்க்கக்கூடிய இடம் இது.
வெகு தொலைவில் இருந்து பார்க்கும்போது அந்த மலைகளுக்கு இடையில வந்து அந்த ஆதியோகி சிலை வந்து கிளியராக தெரியும். கருப்பு கலரில் இருக்கிறனால நமக்கு பலருக்கும் இந்த இடத்துல இருந்து பார்க்குறதுக்கு முடியாது. இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்த்தாலே சிலையோட பிரம்மாண்டம் தெரியும், எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய சிலை அளவே வந்து இந்த இடத்துல இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், நம்மளை மாதிரி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணி வர்றவங்களை விட காரில் வர்றவங்க தான் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த முன்னாடி இருக்கக்கூடிய இடம் வந்து பார்க்கிங் ஏரியா. இந்த பகுதிகளில் வந்து தான் வந்து நம்ம ப்ரைவேட்டாக கார் கொண்டு வந்தோம்னா பார்க்கிங் பண்ணக்கூடிய இடம். நம்ம மட்டும்தான் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணி வந்துட்டுருக்கோன்னு நினைக்கிறேன் நான். பொதுவாக வந்து சாட்டர்டே சண்டே வந்தாலே வந்து அதிகமான கூட்டம் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து நம்ம வந்து சண்டேல வந்திருக்கிறோம், அதனால தான் வந்து அதிகமாக கூட்டம் இருக்குது போல் இந்த அளவுக்கு. அதே மாதிரி நம்ம போன டைம் வந்து பார்த்திங்கன்னா கிளியரான மேகமூட்டமும் இருந்துச்சு. அதே மாதிரி சிலையோட தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய பிறைச்சந்திரன் கூட வந்து இங்கேருந்து கிளியர் கட்டாக நம்ம பார்க்க முடியும். இன்கேஸ் வந்து நம்ம போன டைமிங் வந்து பார்த்திங்கன்னா மலை மூட்டமாகவோ பனிமூட்டமாகவோ இருந்துச்சுன்னா நம்மளால் இந்த இடத்துல இருந்து இவ்வளோ கிளியராக வந்து சிலையையும் பார்த்துருக்க முடியாது. நம்ம உட்கார்ந்துருக்கக்கூடிய இடத்துல இருந்து படம் பிடிக்கிறத விட நம்ம வண்டி நகரும் போது பஸ்ஸுக்கு முன்னாடி வந்து அந்த கண்ணாடி வழியாக பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்றத படம் பிடிக்கிறதுக்காக நான் பஸ்ஸுக்கு முன்னாடி போய் படம் பிடிக்க ஆரம்பித்தேன். 40 ரூபா டிக்கெட் கொடுத்துட்டு வந்தாலும் வந்து நம்ம ஒரு இனிமையான பயணத்தை வந்து தொடர்ந்து இந்த வெகு தூரத்தை கடந்தோம் அப்படின்றத ஒரு மன நிறைவும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து இந்த பஸ்ஸோட முகப்பு பகுதியில் இருந்து இந்த பார்க்கிங் ஏரியாவில் அந்த சிவனை வந்து கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்க்குறதும் வந்து ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். இந்த இடத்துல இருந்து எல்லாரும் வந்து அதை உத்து கவனிப்பாங்க இந்த இடத்துல இருந்து சிலையை பார்க்குறதுக்கு. நம்ம தூரத்தில் இருந்து பார்க்கும்போது சிவன் சிலை வந்து சின்னதாக தெரிஞ்சாலும் வந்து நம்ம கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அளவே 112 அடி உயரமே வந்து இந்த சிலையும் அமைக்கப்பட்டிருக்குது. உயரம் வந்து 2 சிலையும் ஒரே அளவு தான், ஆனால் வந்து நீள அகலம் வந்து கொஞ்சம் வேரியேஷன் ஆகிறதா சொல்கிறாங்க. நீளம் வந்து இந்த சிலை வந்து கொஞ்சம் அதிகமான நீள அகலத்துலேயும் இருக்கிறதா சொல்கிறாங்க, ஒரு 3 அடி. அது வந்து இன்னும் பக்கத்தில் போய் பார்க்கலாம் எந்த அளவுன்றது. நமக்கும் சரியாக தெரியலை எந்த அளவு இருக்குது அப்படின்றது. அதே மாதிரி தோராயமாக வந்து எடை அப்படின்னு சொல்லி பார்க்க போனால் இவ்வளவு சின்னதாக தெரியக்கூடிய சிலையோட எடை வந்து 500 டன் எடை. கோவையில் இருக்கக்கூடிய சிலை வந்து 500 டன் எடையாகவும் இந்த சிலை வந்து 600 டன் எடையாகவும் இருக்கிறதா சொல்கிறாங்க. 600 டன் எடை அப்படின்றது வந்து சாதாரணமான எடை கிடையாது. 500 டன் அப்படின்றது வந்து நம்ம கிலோவில் வந்து எடை பார்த்தோம்னா 4,50,000 கிலோவுக்கும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி காலையில் வந்து 7 மணிக்கே ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா ஈவினிங் 8 மணி வரைக்கும் சிலையை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இங்கே அமைக்கப்பட்டுள்ள கோவிலும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வழியாக பேருந்தை வந்து நம்மளை பார்க்கிங்கில் ஒரு ஓரத்தில் வந்து இறக்கி விட்டாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இங்கேருந்து நடந்து தான் அந்த சிலையை போய் பார்க்கணும். சரி, ஓகே, வாங்க இப்போ நடந்து போய் இந்த இடத்துல வந்து லிங்க பைரவி கோவில் கோயம்புத்தூரில் அமைக்கப்பட்டுள்ள இடம் மாதிரியே இங்கேயும் வந்து லிங்க பைரவி கோவில், அப்புறம் தியான லிங்கத்துக்குன்னு தனி இடம், பிரதிஷ்டை செய்யக்கூடிய இடம், இந்த மாதிரியான நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. அதுவும் எப்படி இருக்குன்றதையும் போய் பார்க்கலாம். இந்த சிலைக்கு வெளிப்பகுதியில் இருக்கக்கூடிய காம்பவுண்டு பகுதியில் இருந்து இந்த சிலையை பார்க்குற இடம் இது. இந்த காம்பவுண்டு பகுதி உள்ளதாக வந்து கோவில் வேலைப்பாடுகள் எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ இதுக்குள்ளதான் வந்து யோகலிங்கேஸ்வரர் பிரதிஷ்டை செய்யக்கூடிய இடம், அப்புறம் லிங்க பைரவி கோயில் அமைய போகிறதா சொல்கிற இடம் எல்லாமே வந்து இந்த இடத்துல இருந்து உள்ளே போனால் தான் வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த வலது பக்கத்தில் வந்து கொற்றை போட்டு அமைச்சிருக்கிறதெல்லாம் வந்து சாப்பாட்டு கடைகள். நமக்கு ஏதாவது வந்து சாப்பாடு வேணும், இது கொண்டு வரலாம் அப்படின்னு சொன்னால் இங்கே போய் வந்து தின்பண்டங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து நம்ம போட்டுட்டு போகிற செருப்பை வந்து உள்ளே போட்டு போகிறதுக்கு வந்து அவங்க அலோவ் பண்ணுறதில்ல. அதுக்காக வந்து செருப்பு ரேக்கே வந்து இவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ பேர் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த இடத்துல வந்து நம்மளும் செருப்பை வச்சுட்டு போகிறோம். சரி, இந்த கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சாப்பாட்டு கடைகள் இருக்கக்கூடிய பகுதியை வந்து ஜஸ்ட்டு பார்த்துட்டு அப்படியே கோயிலுக்கு உள்ளே போகலாம். எங்கே போனாலும் வந்து இந்த பேல்பூரி கடைகள் வந்து அதிகமாக பார்க்கலாம். நம்ம வந்து சாப்பாடுக்கு வந்து சாம்பார் சாதம் அந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னால் குறிப்பிட்ட டைமுக்கு மட்டும்தான் நமக்கு கிடச்சிருந்தது. அதே மாதிரி ஜூஸ் கடைகளும் இருந்தது. அதே மாதிரி பீஸா, பர்கர் இந்த மாதிரி ஐட்டம் வேணும்னாலும் நமக்கு அந்த இடத்துல கிடச்சது.
என்ன இந்த இடத்துல இவ்வளவு கூட்டம் இருக்கும்போது வந்து மழை வந்தால் மட்டும்தான் கஷ்டம். அதே மாதிரி வந்து ஜூஸ் கடைகளில் வந்து கரும்பு ஜூஸ் கடை வந்து இந்த சிக்காபல்லாபூரில் அதிக இடத்துல பார்க்கலாம். அதே மாதிரி ஐஸ்கிரீமு, கோன் ஐஸு இதெல்லாம் வந்து நிறையா விற்றுட்ருந்தாங்க. மழை வந்துருச்சுன்னா ரொம்பவும் கஷ்டம். இந்த கொற்றைக்கு கீழே மட்டும்தான் வந்து நிற்க முடியும். நம்ம உள்ளே வந்து ஆதியோகி சிலை பக்கத்துலேயும் வந்து இந்த கண்டிஷனில் வந்து எங்கேயும் வந்து நிற்கிறதுக்கு அதிகப்படியான இடம் கிடையாது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட் மாதிரி இருக்குது. இந்த இடத்துல சாப்பிட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த ஒரே ஒரு இடம் தான் வந்து நம்ம மழை வந்துச்சுன்னா நிற்கிறதுக்கு நாங்கள் போனப்போ நம்ம பார்த்தோம். ஸோ வந்து இந்த பகுதி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே வந்து மழை வந்தால் நிற்கிறதுக்கு இடம் வந்து கம்மியான வசதியில் இருக்குது. ஃப்யூச்சரில் அமைய போகிற பிரம்மாண்டமான நுழைவாயிலாக இருக்கும் போல் இந்த இடத்துல வந்து லிங்க சிலை வந்து அமைக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல உள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துறதுனால வெளியவே நின்று நம்ம அந்த இடத்த வந்து ஃபோட்டோ எடுத்தோம். ஸோ இந்த இடம் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான இடம். ஸோ பார்த்துட்டு வந்து நம்ம ஆதியோகி சிலையை பார்க்கக்கூடிய இடம். ஒரு ஆள் ஹைட்டுக்கும் மேலேயே இருக்கும். அந்த சிலை ஹைட்டு பார்த்தீங்களா, ரொம்ப ஹைட்டான சிலை. நாகலிங்க வடிவம் வந்து அதில் அமைக்கப்பட்டிருக்கிறது. பெரிய மாலை போட்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் வந்து ஒரு பிரம்மாண்டமான சிலை. நம்ம வந்து ஜஸ்ட்டு ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு வந்து சின்னதாக தெரிஞ்சாலும் அந்த இடத்துல போய் பார்க்குறதுக்கு இதுவும் வந்து ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த இடத்துல இருந்து பார்க்குறதுக்கு நம்ம அந்த என்ட்ரி வாசலில் நுழைஞ்சு அங்கேருந்து வந்து அந்த சிலையை பார்க்குறோம். இருந்தாலும் வந்து சிலை வந்து சின்னதாகவே தெரியுது இல்லையா. இருந்தாலும் வந்து ரொம்ப அதிகமான உயரம் உள்ள சிலை ரொம்ப சின்னதாக தெரியுதுன்னா இன்னும் வந்து ரொம்ப பக்கத்தில் போனால் தான் பார்க்க முடியும் பெருசாக அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுது. ஸோ நம்ம விரைவாக கடந்தால் தான் அந்த இதை போய் பார்க்க முடியும் பக்கத்தில். ஆதியோகி சிலை வந்து கிழக்கு நோக்கி பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் அமைந்திருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போ மேற்கு பகுதியில் நின்று இந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய இந்த சாமியை பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாக பார்த்தோம்னா வந்து ஆதியோகி சிலை தெரியும். ஸோ வாங்க கடந்து போகலாம். ஈவினிங் வந்து லைட்டிங் கம்மியாக அந்த சிலையோட பிரகாசமும் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பிறைச்சந்திரன் வந்து அப்போதே வந்து அதிகமாக தெரியலை லைட்டிங் எஃபெக்டில். இப்போ வந்து அந்த வளர்ப்பிறை நிலாவை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா எஃபெக்டிவாக தெரியும். பின்னாடி பேக்ரவுண்டும் வந்து பார்த்திங்கன்னா கருமை நிறத்துலையும், சிலையும் வந்து குறிப்பிட்ட அளவு அதிகமான கருமை நிறம் இல்லாமல் குறிப்பிட்ட அளவு நிறத்துலையும் நல்லா பளிச்சுன்னு தெரியும். அதே மாதிரி இப்போ வந்து இந்த நெத்தியில் இருக்கக்கூடிய பட்டையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொட்டும் வந்து பார்த்திங்கன்னா கிளியராக தெரியும். அந்த இடத்துல இருந்து இந்த வீடியோ பதிவுகளில் எவ்வளவு அதிகமாக தெரியுதுன்னு தெரியல, ஆனால் கிளியராக தெரியும் அங்கேருந்து பார்க்கும்போது. உலகத்திலேயே மிகப்பெரிய கின்ன சாதனை படைத்த மார்பளவு சிலை அப்படின்ற ஒரு புகழை வந்து கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஈஷா சிலை வந்து பெற்றிருக்குது. இதே மாதிரி இதுவும் வந்து அதோட கொஞ்சம் பெருசு தான். ஆனால் இப்போ தான் வந்து ரீசெண்டாக இது 2023 ஓப்பன் ஆகிருக்குது. ஸோ வந்து போக போக இந்த சிலை வந்து இன்னும் டெவலப் ஆச்சுன்னா இந்த இடத்துக்கு வந்து இன்னும் மக்கள் வந்து ஜாஸ்தியாக வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு வந்து இந்த இடத்துல ஃபெசிலிட்டிஸ் கம்மியாக இருந்தாலும் ஃப்யூச்சரில் வந்து ஈஷா ஹோம் ஸ்கூல், ஈஷா லீடர்ஷிப் அகாடமி, அப்புறம் வந்து ஈஷா சான்ஸ்கிரிட் ஸ்கூலு, அந்த மாதிரியான முக்கியமான இடங்கள்லாம் இந்த இடத்துல நிறுவ போகிறதா சொல்லியிருந்தாங்க. நம்ம இவ்வளோ தூரத்தை கடந்து இந்த படிக்கட்டு பகுதியில் மேலே ஏறும்போது மட்டும்தான் வந்து இந்த சிலையோட பிரம்மாண்டம் வந்து நமக்கு தெரியும். இப்போ வந்து இந்த சிவன் கழுத்தில் இருக்கக்கூடிய நாகத்துக்கு கீழே வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு மாலை அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களா. அது வந்து சாதாரண மாலை கிடையாது, அது முழுவதுமாகவே ருத்ராட்ச மாலை. இது எல்லாமே வந்து இவ்வளவு பெரிய 122 அடி உயரம் கொண்ட இந்த சிலை முழுவதுமே வந்து ருத்ராட்ச மாலையால் அணிவிக்கப்பட்டிருக்குது. அதை வந்து க்ளோஸ்அப்பில் பார்த்தா தான் தெரியும், நான் காமிக்கிறேன் அதையும். அது இல்லாமல் வந்து இந்த பின்னாடி இருக்கக்கூடிய ஜடாமுடி, அப்புறம் வந்து இந்த காது பகுதி, இதெல்லாம் வந்து நார்மலாக அமைக்கக்கூடிய சிலை மாதிரி அமையப்பட்டது கிடையாது. ஏன்னா வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்த இடத்துல வந்து ஒரு லைட்டிங் நடக்கும்னு சொல்லிட்டு, லைட்டிங் ஷோ நடக்கும்னு சொல்லிட்டு லைட்டிங் ஷோ நடக்கும்போது அந்த ஒளி பிரதிபலிப்புலையும் வந்து இந்த ஜடாமுடி ஆகட்டும், அப்புறம் வந்து அந்த நாகம் இருக்கக்கூடிய இடமாகட்டும், இதெல்லாம் வந்து ஒரு ஜொலிக்கக்கூடிய இடமா இருக்கணுன்றதுனாலையும் வந்து கொஞ்சம் 3D முப்பரிமாண காட்சி ஒளி அமைப்புக்கு ஏற்ற மாதிரியான சிலை அமைப்பு வந்து இந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி சிலையோட பின்புற பகுதி வந்து ஜடாமுடி பகுதி, இது கீழே முழுவதுமாக வந்து சூலாயுதமாக குத்தி வச்சுருப்பாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த பக்கத்தில் இருந்து வரும்போது பிறை நிலா கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும் வெளியே. ஸோ நம்ம வந்து இந்த சிலையை முழுவதுமாக சுற்றி பார்த்தா தான் வந்து இந்த சிலையோட பிரம்மாண்டம் வந்து நம்மளால்
ஜீரணிக்க முடியும். இவ்வளவு வந்து பெரிய சிலையா இருக்குதா அப்படின்றதே நம்மளால வந்து உணர முடியும். அதே மாரி வந்து சிவன் காதுகள்ல இருக்கக்கூடிய குண்டலங்கள்லாம் பார்த்தீங்களா, எவ்வளவு பெருசா இருக்குது. ஆனா இருந்தாலும் வந்து இந்த வீடியோல பார்க்கும்போது வந்து கொஞ்சம் சின்னதா தெரிஞ்சாலும் வந்து, அதெல்லாம் வந்து ஒரு 6 அடி ஒரு ஆள் தோராயமா வந்து ஒரு ஆள் உயரத்துக்கு வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நேர்ல போய் பார்த்தா தான் வந்து அதோட எஃபெக்டிவ்னஸ் வந்து தெரியும். இந்த பூமி என்ற புவிக்கோள்ல வந்து பார்த்தீங்கன்னா, முதல் யோகி அந்த யோக நிலையை அடைஞ்ச முதல் யோகி தான் வந்து ஆதியோகி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அவர் தான் வந்து எல்லா எல்லா யோக கலைகளுக்கும் வந்து குருவாக கருதப்படுறாரு. அந்த யோகக்கலை குருவை தான் வந்து நம்ம சிவபெருமான் அப்படின்ற பேரில் வந்து நம்ம எல்லாரும் வணங்கிட்டு இருக்கோம். சரி, சிலையை முழுவதுமாக ஒரு சுற்றியாச்சு. இப்போ வந்து நான் அந்த கழுத்தில் அணிஞ்சிருக்கக்கூடிய ருத்ராட்ச மாலையை வந்து பக்கத்தில் இருந்து காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை காமிக்கிறேன், அதையும் பாருங்கள். இங்கே வந்திருந்தவங்கள பலருக்கும் தெரியலை இது வந்து ருத்ராட்ச மாலை தான் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து சொன்ன பிறகு தான் வந்து அவ்வளவு கூர்ந்து கவனித்தாங்க. ஏன்னா வந்து நிறையா பேர் இங்கே வந்த பிறகும் இதை ஜஸ்ட்டு ஏதோ ஒரு கயிறில் வந்து திரிச்சு கட்டிட்டு போயிட்டாங்க. ஸோ மாலையை அணிவிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஐடியாவில் போயிடுவாங்க. ஆனால் இன்னும் உத்து பார்த்து ஜூம் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இதில் வந்து பல லட்சக்கணக்கான ருத்ராட்சங்கள் வந்து சேர்ந்து கோர்க்கப்பட்டு இது வந்து ஒரு மாலையாக வந்து இந்த பிரம்மாண்டமான சிவனுக்கு வந்து அணிவிக்கப்பட்டிருக்குது. அதுவும் கரெக்டான ஒரு பாத்திலேயே வந்து சிவனுக்கு அணிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் வந்து ருத்ராட்சம்ன்றது வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு வரப்பிரசாதம். ஸோ இந்த இடத்துல இருந்து பார்க்குறது ஒரு அற்புதமான காட்சி. ஸோ அதனால் இதை குறிப்பிட்டு இதை பதிவிட்டிருக்கிறேன். அதே மாதிரி இந்த காதுகளில் இருக்கக்கூடிய குண்டலங்கள் வந்து சொன்னேன் இல்லையா, அதையும் வந்து நான் இப்போ கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளவு பெரிய வட்ட வளைவு அமைப்பு வந்து அந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்குது. வீடியோவில் பார்க்குறதுக்கு சின்னதாக இருந்தாலும் அது மிகப்பெரிய காதில் இருக்கக்கூடிய திருகாணி. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் இப்போ ஜூம் பண்ணுற இடத்துல வந்து ஒரு குட்டி புறா ஒன்று உட்காந்துருக்குது அந்த சிவபெருமானோட கண்களில். அது உங்களால் பார்க்க முடியுமான்னு தெரியல, வட்டமிட்டு காமிக்கிறேன். அந்த இடத்த பாருங்கள், அந்த இடத்துல ஒரு புறா உட்காந்துருக்குது. ஸோ எவ்வளவு சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்றத இந்த புறா உட்கார்ந்துருக்க போதே நமக்கு தெரியும். சூலாயுதம் அமைக்கப்பட்டுள்ள இடத்துக்கு முன்னாடியே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து கொஞ்ச நேரம் இலைப்பாரிட்டு அந்த பிரம்மாண்டமான சிவனை வந்து உற்று நோக்கி பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் வந்து இருட்ட ஆரம்பித்தது. அதே மாதிரி லைட்டிங் ஷோ வந்து இங்கே நடக்கிறதா சொல்லியிருந்தேன். அதை பற்றியும் கொஞ்ச நேரத்தில் பார்த்துடலாம். முழுவதுமாகவே நம்மளை சுற்றி மலை இருக்குன்றதை வந்து நான் இப்போ அங்கே போய் விவரித்து காமிக்கிறேன் எப்படின்னு. ஆதியோகி சிலைக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலை. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலை. இதை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலை. எனக்கு பின்னாடி பார்த்தா தெரியும். அந்த மலைகளுக்கு நடுவில் வந்து இந்த சிவன் அமைஞ்சிருக்கிறதா வந்து இந்த இடத்தோட மிக முக்கியமான விஷயம்னு சொல்லலாம். இந்த இடம் வந்து சிலைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சின்ன மண்டபம் மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ அந்த இடத்துக்கு உள்ளார வந்து லிங்கத்தை வந்து பிரதிஷ்டை செய்யக்கூடிய இடம். இங்கே வந்து முழுவதுமாகவே வந்து மக்கள் வந்து மிக நீண்ட வரிசையில் நின்று சாமி பார்க்குறதுக்காக சாமி பார்த்துட்டு வெளியே வருவாங்க. உள்ளே போயிட்டோம்னா அந்த லிங்க பிரதிஷ்டை செய்யக்கூடிய இடத்த வந்து ஒரு சுற்றிட்டு இந்த காணிக்கை உண்டியலில் காணிக்கை செலுத்திட்டு வெளியே வர்ற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து ரொம்பவும் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லிங்க பிரதிஷ்டை செய்கிறத பார்க்குறது அந்த மாதிரியான ஒரு பீஸ்ஃபுல்லான இடமா இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இருட்ட ஆரம்பித்தோடனே வந்து அந்த லைட் ஷோ நடக்கிறதுக்காக நம்ம எல்லோரும் வந்து கிரவுண்டில் வந்து கூட ஆரம்பித்தாங்க. ஸோ நாங்களும் வந்து நடந்து இந்த கிரவுண்டுக்கு வந்து உட்கார்றதுக்காக ஒரு இடம் பிடிச்சிக்கிட்டோம். இந்த சிவபெருமானுக்கு வலது பக்கத்துலையும் இடது பக்கத்துலையும் 2 தூண்கள் இருக்கு இல்லையா. இந்த தூண்கள்ல இருந்து தான் வந்து லைட்டிங்ஸ் வந்து ஒளிபரப்பப்படும். அந்த ஒளி கதிர்கள் தான் வந்து அந்த சிவன் மேலே விழுகும். அதை பார்க்கறதுக்காகத்தான் வந்து இவ்வளவு ஜனங்களும் வந்து கூடி அமர்ந்து உட்கார்ந்துருக்குறாங்க. இந்த ஷோ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு லைட்டிங் எப்போ ஃபுல்லாக கம்மியாகுதோ அதை பொறுத்து தான் ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து எஃபெக்டிவ் எவ்வளவு வந்து அந்த லைட்டிங்ஸில் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். திரும்ப பாருங்களேன், இந்த இடது பக்கத்துலையும் வலது பக்கத்துலையும் வந்து 2 தூண்கள் இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து இருட்டவும் ஆரம்பிக்குது. ஸோ நம்ம உட்காந்துட்டு வந்து அந்த சிவனை பார்க்கும்போது அந்த மேலே இருக்கக்கூடிய
பொட்டு வந்து பளீர்னு தெரியும் அந்த டைமில். ஏன்னா வந்து சின்ன சின்ன லைட்டிங்ஸ் வந்து முகத்தில் வந்து லைட்டிங்ஸ் போட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு லைட்டிங் ப்ரொஜெக்ஷன் வந்து ஆன் பண்ணியாச்சு. அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய லிங்கம், அதை பிரதிஷ்டை செய்யக்கூடிய இடத்துல வந்து லிங்கம் பிரதிஷ்டை செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா, ஸோ அந்த இடத்த வந்து பார்க்குறோம். அதுவும் வந்து கிளியராக தெரியும் அந்த இடத்துல இருந்து விசிபிள்ஸ். ஒரு வழியாக லைட்டிங்ஸ் வந்து ஃபுல்லாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லாரோட ஃபோக்கஸும் வந்து சிவனை நோக்கி, அந்த சிவபெருமான் மேலே விழுகக்கூடிய லைட்டிங்ஸை நோக்கி இருக்குது. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு லைட் ப்ரொஜெக்ஷன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் ஃபஸ்ட்டு காமிச்ச அந்த பொட்டு வந்து அந்த லைட்டிங்ஸ்லேயே கொண்டு வராங்க. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அங்கமாக வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ சிவபெருமானோட அந்த ஜடாமுடி நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதை சுற்றி பார்க்கும்போது அந்த ஜடாமுடி வந்து எவ்வளோ எஃபெக்டிவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த லைட் ஒளிக்கதிர்களில் வந்து அதை காமிக்கும் போது தான் வந்து அந்த ஜடாமுடி எவ்வளவு கிளியராக இருக்குது. அதே மாதிரி அந்த கழுத்து பகுதியில் வந்து தனியான ஒரு லைட்டு ப்ரொஜெக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அந்த டைமிங்கில் வந்து நீலகண்டன், சிவபெருமான் வந்து ஒரு நீலகண்டன் அப்படின்றத ஒரு எடுத்துக்காட்டாக இந்த எஃபெக்டிவான லைட்டிங்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த லைட்டிங்ஸ் எல்லாம் பண்ணும்போது வந்து பின்னாடி வந்து ஒரு இங்கிலீஷில் ஆடியோ ரெக்கார்டிங் ஓடிட்டுருக்கும். அது அந்தளவு எங்களுக்கு புரியலைனாலும் ரொம்பவும் வந்து சிவபெருமானை பற்றின ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து அதில் சொல்லப்பட்டிருந்தது. அதில் குறிப்பிட்டு சொல்கிற விஷயங்களை மட்டும் பார்த்துக்கிட்டு போகலாம். அப்படியே ஆதியோகி என்று குறிப்பிடப்படுபவர் வந்து இந்த பூமி என்ற புவிக்கோளில் வந்து முதல் யோகியாக இருப்பவர். அவர் தான் வந்து ஆதியோகின்னு குறிப்பிடுறாங்க. அவர் தான் வந்து எல்லாவற்றிற்கும் வந்து ஒரு முதல் குருவாக கருதப்படுறவர். அவர் தான் வந்து முழுமையான மனித செயல்பாட்டோட அடிப்படையான 7 சப்த ரிஷிகள் வந்து தோன்றி வருவாங்கன்னு நான் முன்னாடி குறிப்பிட்டிருந்தேன் இல்லையா. ஸோ அந்த 7 சப்த ரிஷிகள் தோன்றக்கூடிய இந்த தருணங்கள் வந்து ரொம்பவும் முக்கியமான இடம் இது. ஏன்னா வந்து ஆதியோகி வந்து அந்த சப்த ரிஷிகளுக்கு வந்து யோக நிலையை வந்து கற்றுக் கொடுக்குறாருன்றதை வந்து தத்ரூபமாக விளக்கக்கூடிய ஒரு இடம் தான் இது. அடுத்ததாக வந்து சிவன் வச்சிருக்கக்கூடிய அந்த நாகம், கழுத்தை சுற்றிட்டு இருக்கு இல்லையா அந்த நாகம், அது வந்து தத்ரூபமாக வந்து அது நகரக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட நிமிடங்கள் வந்து மறக்கவே முடியாத நிமிடங்கள். அந்த கீழே உட்காந்துருக்காங்க இல்லையா 7 சப்த ரிஷிகள், அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களும் வந்து சிவனை வந்து பிரார்த்திக்கும் போது ஒருத்தவங்களும் வந்து கை தூக்குவாங்க. அப்போதே வந்து அந்த லைட்டிங் ப்ரொஜெக்ஷனுக்கு வந்து எல்லாரோடைய கரகோஷங்களும் வந்து வலுவாக இருக்கும். அது வந்து குறிப்பிட்டு சொல்லணும். ஏன்னா சப்தரிஷிகளும் வந்து யோக நிலையை வந்து பரப்பக்கூடிய ஒரு முக்கியமான ஆட்கள். அவங்க வந்து ஆதியோகிட்ட இருந்து தான் வந்து எல்லா யோக நிலைகளுக்குரிய கலைகளையும் கற்றுக்கிட்டதுனால ஆதியோகியை வணங்கிட்டு அந்த சப்தரிஷிகள் வந்து அந்த யோக நிலை சக்திகளை வந்து பெறுறது தான் வந்து முக்கியமான கருத்து இந்த இடத்துல. நடனக்கலையிலையும் வல்லவர் அப்படின்ற ஒரு ஆக்ரோஷமான சிவபெருமானோட நடனத்தை வந்து இந்த லைட்டிங் ஷோவில் வச்சதும் வந்து ரொம்பவும் மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி இந்த ஆண் பாதி பெண் பாதின்ற ஒரு முக்கியமான லைட்டிங் எஃபெக்ட் தான் வந்து இந்த ஷோலேயே வந்து ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயமாக கருதப்படுற ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த லைட்டிங் ஷோவில் இந்த ஆண் பாதி பெண் பாதி உருவம் வரும்போது எல்லாருமே வந்து கரகோஷங்களை தட்டி அதை வந்து உத்து பார்த்து எல்லாருமே வந்து பரவச நிலையை அடைகிற ஒரு காட்சி பதிவு தான் இந்த உருவப்பதிவு. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் ஆண்மகன் அணிந்திருக்கக்கூடிய ருத்ராட்சமும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி அம்மாள் பெண்மணி அணிந்திருக்கக்கூடிய அந்த அணிகலன்களும் வந்து ரெண்டும் வந்து கோர்வையாக கோர்த்து அந்த ஒளிக்கற்றைகளில் வந்து அந்த சிலை மின்னக்கூடிய தருணங்கள் வந்து அலாதியான தருணங்கள். அது This spectacular being is not of the past. இந்த ஷோ வந்து முழுவதுமாகவே என்னால் விவரிக்க முடியலை. ஏன்னா அவ்வளவு காட்சி பதிவு, அவ்வளவு இன்ஃபர்மேஷன் இருக்குது. முதல்ல காட்சிப்படுத்தப்பட்ட நீல கழுத்து, கடைசியாக ஷோ முடியும் போதும் நீல கழுத்தோட இந்த ஷோ முடியும். இவ்வளவு எஃபெக்டிவான ஒரு ஷோ வந்து லைஃப்பில் பார்க்குறதுன்றது வந்து எல்லாரும் ஒரு தடவையாவது பார்க்கணும். ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து இந்த கோவிலை பற்றியும் நாங்கள் வந்திருந்த பயண அனுபவங்களை பற்றியும் பகிர்ந்துருந்தோம். ஸோ வீடியோ நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்ஸ் டு ஆல்.